ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு காமிக்கலான் இருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா போண்டா. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிள். ஜஸ்ட் 5 மினிட்ஸ்லேயே இதை செஞ்சிடலாம். டீக்கு வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையானது பார்த்துடலாம். நம்ம கடலை மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் க்ரீன் சில்லியும் ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, வாட்டர், சால்ட். இப்போ போண்டாக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மாவில் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, க்ரீன் சில்லி எல்லாத்தையும் இதை மாவில் போட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். இப்போ வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணுங்கள். மாவு ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். திக்காக இருந்துச்சுன்னா போண்டா ஹார்டாகிடும். அதனால் கொஞ்சம் லூஸாகவே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். அப்போ தான் போண்டா போட்டோன்னா நமக்கு அந்த சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சிடலாம். பேன் ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம சின்ன சின்னதாக போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாயில் பண்ண விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் மட்டும் தேஞ்சிடும், உள்ளே வேகாமலே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா குக்காக இருக்கும். இந்த மாதிரி வெந்திருந்தால் போதும், எடுத்துடலாம். இல்லைன்னா ரொம்ப தேஞ்சிடும். இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். நம்ம ரொம்ப டேஸ்டியான போண்டா ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் தாங்க. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அந்த டைமில் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.